தமிழ் இலக்கியங்களில் ரோமானியர்கள் பற்றிய குறிப்பு 1 2 சொல்லி முடிக்க ஒரு நாள் போதாது. குறிப்பாக சில எடுத்துக்காட்டுகளை இப்போ பார்ப்போம். சோழ மன்னன் கிள்ளிவளவனை பற்றி எழுதப்பட்ட புறநானூற்று பாடல் 397 இருந்து கடைசி சில வரிகளை இப்போ பார்ப்போம். எரிதிரை பெருங்கடல் இறுதி கண் செலினும் தெருகதிர் கனலி தென்திசை தோன்றினும் என் என்று அஞ்சலம் யாமே வெண்வேல் அருஞ்சமம் கடக்கும் ஆற்றல் அவன் திருந்துகழல் நோன்தாள் தன்னிழலேமே. சில அறிஞர்கள் எரிதிரை பெருங்கடல் என்பது எரித்ரியன் சி, அதாவது நான் முன்னாடியே பார்த்த மாதிரி செங்கடல், அரபிக்கடல், பாரசீக வளைகுடா மற்றும் இந்திய பெருங்கடல் உள்ளிட்ட கடல் பகுதிகளை கிரேக்கர்கள் அப்படித்தான் அழைச்சாங்க. இந்த சொல்லே தமிழ் சொல்லணும், இதைத்தான் கிரேக்கர்கள் பயன்படுத்தினாங்கன்னு சில அறிஞர்கள் கருதுகிறாங்க. இதேபோல் பாண்டிய மன்னன் இளவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறனை பற்றிய புறநானூற்று பாடல் 56 பார்ப்போம். ஆங்கு ஆங்கு அவரவர் ஒத்தலின் யாங்கும் அறியவும் உளவோ நினக்கே அதனால் இரவலர்க்கு அருங்கலம் அருகாது ஈய யவனர் நன்கலம் தந்த தன்கமல் தேரல் பொன்செய் புனை கலந்து ஏந்தி நாளும் ஒன்தொடி மகளிர் மடுப்ப மகிழ்ச்சிறந்து ஆங்கு இனிது ஒழுகுமதி ஓங்குவாள் மாற அங்கன் விசும்பின் ஆறிருள் அகற்றும் வெங்கதிர் செல்வன் போலவும் குடதிசை தன்கதிர் மதியம் போலவும் நின்று நிலையியர் உலகமோடு உடனே. இந்த பாடல்ல மன்னனை வாழ்த்தி பாடுற புலவர், கேட்டு வருவோர்க்கெல்லாம் அள்ளி கொடுக்கும் மன்னனே, நாள்தோறும் அழகிய பெண்கள் யவனர்களின் கப்பலில் கொண்டு வரப்பட்ட குளிர்ந்த மதுவை தங்க கிண்ணத்தில் கொடுக்க அதை அருந்தி மகிழ்வோடு சிறப்பாய் வாழ்வாயாகனோ இன்னும் பல வாழ்த்துக்களையும் குறிப்பிடுறார். தமிழ் இலக்கியங்களில் யவனர்களை பற்றி ஏராளமான குறிப்புகள் உள்ளன. பொதுவாக யவனர்கள் அப்படிங்கிற சொல் ரோமானியர்கள், கிரேக்கர்கள் அல்லது எந்த மேற்கத்தியரையும் குறிக்கிற சொல்னாலும் தமிழ் இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் யவனர்கள் பெரும்பாலும் ரோமானியர்களே. அகநானூறு, புறநானூறு, பட்டினப்பாலை, பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற சங்க இலக்கியங்களில் ரோமானியர்கள் மற்றும் அவர்களது வணிகத்தை பற்றி பல குறிப்புகள் உள்ளன. அந்த காலத்தில் யவனர்கள் தொழில்நுட்ப திறன்களுக்காக பாண்டிய தேசத்தில் தச்சர்கள், கொல்லர்கள், வாயில் காவலர்கள் மற்றும் மெய்க்காப்பாளர்களாக பணிபுரிஞ்சிருக்காங்க.